வணக்கம், நான் உங்க வாசன் TTF. எல்லாரும் பீக்கிங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா தங்மார்க்ல இருக்கோம். தங்மார்க்ல இருந்து எங்க கிளம்பிட்டோம்னு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ரங் வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு கிளம்பிட்டோங்க. ஸோ வாட்டர் ஃபால்ஸ்க்கு யாரெல்லாம் போறோம்னா நானும் அஜி அண்ணா நானும் நம்ம ஹிந்திக்கார டெல்லி அண்ணனும் அண்ணன் பேர் லோகேஷ். ஸோ நாங்கள்லாம் வந்து பண்ண ஏடிவி பைக்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம அஜி மாப்பிள்ளலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே போகிறாங்க, பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பாக வராங்க. ஸோ நாங்கள் வந்து பண்ணால் இந்த வழி ஃபுல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ ஏடிவியில் போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால சரி ஏடிவிலேயே போகலாமே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் வந்து பண்ண ஏடிவிலேயே போகிறோம். ஸோ அவங்க கிளம்பிட்டாங்க. இருங்கடா vlog எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ளே டக்குன்னு அப்படியே நடை போட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டு அண்ட் வந்து லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க TTF. ஸோ இன்றைக்கி ரைடு பயங்கர அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஸோ அப் அண்ட் டவுன் மொத்தமாக 8 கிலோமீட்டருங்க. ஸோ போகும்போது வரும்போது அவங்க தான் ஓட்டுவாங்க. போகும்போது ஒரு 12 நிமிஷமும் வரும்போது ஒரு 12 நிமிஷமும் கிட்டத்தட்ட 24 நிமிஷம் மட்டும் நமக்கு ஓட்ட தருவாங்களாமாங்க. ஏன்னா போகிற வழி அவ்வளோ டேஞ்சராக இருக்கும். ஸோ டூரிஸ்ட் நம்பி தந்தால் மேபி எங்கேயாவது பனியில் எங்கேயாவது சறுக்கி வண்டி எங்கேயாவது கீழே போட்டுற சான்ஸ் இருக்குன்னு சொல்லி சேஃபான இடத்துல மட்டும் 12 மினிட்ஸ் மட்டும் தருவாங்களாமாங்க. மொத்தமாக 24 மினிட்ஸ். அதை டோன்ட் கவரா? ஓகே. ஏன் கவர் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க? நாங்கள் அதில் ஒரு விலை போட்டிருக்கோம், நமக்கு ஒரு விலை கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்கெயின் பண்ணாமே வாங்கிட்டு போயிடுவாங்க. பார்கெயின் பண்ணி நம்ம கம்மியாக போகும்போது இந்த ப்ரைஸுக்கு தான் கொடுத்தாங்கன்னு சொன்னோம்னா ஹாய் பார்கெயின் பண்ணோம்னா நமக்கு கம்மியாக கிடைக்கும் இல்லைங்க. அதை வச்சு மற்ற டூரிஸ்ட்டு கேட்பாங்க அப்படிங்கிறக்காக அதை காட்ட வேணாங்கிறாங்க. ஸோ எங்களுக்கு மொத்தமாக 3000 கேட்டாங்க. ஸோ அது எவ்வளோ பாயிண்ட்னு தெரில. இப்போ பையா தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அண்ணனும் நானும் சரியான ஜோடி. ஏன்னா நாங்கள் 2 பேருமே வந்து பண்ணால் பெருசாக பார்கெயின் பண்ண மாட்டோம். நம்ம கூட வந்து வைஷ்ணவி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, மகாராஷ்டிரா பொண்ணு, அவங்களும் அஜி மாப்பிளையும் வேறு லெவலில் பேசுவாங்க. இவ்வளோ வருஷத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஜியை விட பார்கெயின் பண்ணி ஒருத்தங்களை நான் பார்த்தேன், மெய்சிலேருந்து பார்த்தேன்னா அது வைஷ்ணவி பொண்ணு தாங்க. சூப்பராக பேசுகிறாங்க. இது வந்து வால்நட்டா பையா? ஓகே அண்ணே, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? நான் கோயம்புத்தூர். தஞ்சாவூர்ல 20 வருஷம் இருந்தீங்களா? வா சந்தோஷம். நைஸ் டு மீட் யூ. ஓ, சென்னையில் ஆல்சோ. ஹவு வி சவுத் இந்தியன் பீப்புள் சார்? நல்லவங்களா? யா, தேங்க்யூ ஸோ மச். திஸ் இஸ் GoPro பையா. GoPro camera. Yeah, while driving ATV I will shoot this with there. Yeah, not for head. Head mount also there, helmet mount also there. It's will perfect. And I connected for receiver. Here there is a mic here. Now I connected with my iPhone. Driving time I will turn off and I will turn on this receiver. Yes. Yeah bhaiya, thank you so much. Okay TTF, so வந்து turn off பண்ணிட்டு ஏன்னா பார்கெயின் பண்ணுறதெல்லாம் கேமரா எடுக்க விட மாட்டாங்க. ஸோ வந்து பார்கெயின் பண்ணிட்டு எவ்வளோக்கு தராங்கன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு ப்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துலேருந்து கிளம்பியாச்சு TTF. அங்கேருந்து நாங்கள் கீழே இறங்கும் போது ஃபஸ்ட்டு வந்து அந்த பேப்பரை வந்து மறைச்சார்ல. ஸோ எல்லாம் என்னென்ன விலை அப்படின்னு சொல்லி இருந்த அந்த பேப்பர் வந்து மறைச்சார்ல, அந்த அண்ணன் வந்து கிளம்பி போகும்போது vlogல தயவு செஞ்சு சொல்லாதீங்க நாங்கள் எவ்வளோ கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் விலை பேசலைங்க. ஸோ மொத்தமாக வந்து பண்ணால் 4 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. 2 பாயிண்ட்ஸ் 1 பாயிண்ட் அப்படி இப்படிலாம் இருக்குது. அதுக்குள்ள ரேட்டு கம்மியாக இருக்கும். இருக்குதுலேயே டாப் வந்து பண்ணால் 4 பாயிண்ட்டு. ஸோ அந்த 4 பாயிண்ட்டுக்கு 3000 சொன்னாங்க. நாங்கள் வந்து பண்ண 2 பேத்துக்கு வந்து பண்ணால் 5000க்கு கேட்டோம். அவங்க 5500 கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் வந்து பண்ண பார்கெயின் பண்ணலைங்க. அது வந்து இவங்களும் பார்கெயின் பண்ணுறதுக்கு ரெடியாகவும் இல்லை. இவங்ககிட்ட பெருசாக பார்கெயினும் நம்மளால் பண்ண முடியாது. இதை போட்டுட்டு கிளாஸ் போட்டோம்னாங்க ஃபுல்லாக மிஸ்ட் ஆகுது. ஏய், இங்கே தான் இருக்கீங்களா? யூ ஆர் கோயிங் பை கார். ஹவு மச்? 1000. ஓகே பாய். அஜீஷ் பாய். முன்னாடி போய் பசங்கள்லாம் கார் பிடிச்சிட்டாங்க. 1000 ரூபாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் வராங்க அந்த காரில். நாங்கள் 2 பேர் ஏடிவியில் போகிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் வந்து பண்ணால் அண்ணன் எனக்கு ஓட்ட தரேன்னு சொல்லியிருக்காரு. வா, இப்படி இருக்கு பாருங்களேன் ஊரே. நான் வந்து இங்கே நிறைய ஹைலக்ஸ் கார் பார்த்தேன். நான் ஹைலக்ஸ் கார் தான் வாங்கலான்ட்டு இருக்கேங்க. இங்கே நிறைய அண்ணாங்க அக்காங்கெல்லாம் வந்து பண்ணி நடந்து போயிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்ஸ் பக்கம் வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆமாங்க, இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான இடம். அண்ட் வந்து 25 மினிட்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லைங்க. 24 மினிட்ஸ் சொல்லியிருந்தேன். போகும்போது 14 மினிட்ஸ், வரும்போது 14 மினிட்ஸ். மொத்தமாகவே வந்து பண்ண இப்போ 15 மினிட்ஸ் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பையா துமாரா நாம்? ஜஹூர் அஹமத். அஸ்லாம் வலைக்கும் பாய். ஸோ அண்ணன் ஜாகூர் கூட தான் போயிட்டுருக்கோம். அண்ணன் ஜாகூர் கொஞ்சம் நிறைய நேரம் தருவார் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாய்ப்பில்லை ராஜா. ஸோ 2 பேருமே ஹெல்மெட் போட்டிருக்கோங்க. ஆக்சுவலி நானே அவங்ககிட்ட கேட்டேன் ஹெல்மெட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. பார்த்தா அவங்களே எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரோட் லைஃப்பை பொறுத்தளவுக்கு ஹெல்மெட் ரொம்ப நெசசரிங்க. ஸோ எங்கே போடவே முடியாத சுச்சுவேஷன் வருதோ அங்கே மட்டும்தான் போடாமல் இருப்பேனே தவிர எல்லா இடத்துலையுமே போடுவீங்க. ஓகே, திஸ் இஸ் அவர் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். திஸ் பாயிண்ட் நாம் பையா? Viewpoint. This is a viewpoint. Oh, okay. Okay, stop 1 minute. I will see and come. ரொம்ப நேரம் நிற்க வேணாங்க, சும்மா டக்குன்னு. ஓகே TTF, இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது வந்து வியூ பாயிண்ட்டாக. இங்கேருந்து சிட்டியை ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்தே நடந்து போகலாம், இல்லைன்னா வலிக்கு கீழே விழுந்துடும். நம்ம ஆளுங்களா? என்ன ஓவர்டேக் பண்ணி போகிறீங்களா? வரட்டா மாமே.
ஓ எங்களுக்கு பின்னாடி தான் வரீங்களா? நான் நினைச்சிட்டேன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல நிக்காமயே போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லி. How was the viewpoint bhaiya? Awesome. You carry like this because it will show you. If you carry means it will shoot as a drone angle like. Oh, so I should carry it like this? You can carry this so like it will superly cover you, okay. But take care. Okay. Because any object it may be hit. And வந்து இப்போ வரும்போது மட்டன் சாப்பிட்டீங்க, கையை வந்து அந்த லிக்விட் சோப்பு போட்டு தான் தேய்ச்சி கழுவுனா அப்பவும் போக மாட்டேங்குதுங்க. அப்போ எவ்வளோ கலர் போட்டிருப்பாங்க எனக்கு தெரியல, கலர்னால தான் இந்த மாதிரி ஆகுதா இல்லை நார்மலாகவே வந்து பண்ண இப்படி தான் ஆகுமா அப்படின்னு சொல்லி. முன்னாடி கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குங்க, அதனால நாங்கள் ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். அண்ணன் வந்து த்ராட்டில் கையை வைக்கல, இப்போ தான் வைக்கிறாரு. ஸோ அந்த லைட்டாக நார்மல் ஐடியல்லே ஓடும்ல அந்த மாதிரி ஓட விட்டுட்டு இருந்தாங்க. ரோடு வந்து சின்ன ரோடு தாங்க, இதில் தான் நம்ம போகவும் செய்யணும் வரவும் செய்யணும். ஸோ ஆப்போசிட்டில் அப்பப்போ வண்டி வரதுனால நாங்கள் பார்த்து தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக ஸ்னோங்க. ஸோ லைட்டாக இந்த பக்கம் போனால் இடிஞ்சு கீழே விழுக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க, நல்ல ஸ்ட்ராங்காக இருந்த இடத்துல நான் செக் பண்ணிட்டு தான் நான் வந்து நின்னேன். அது ஒரு சின்ன ஒரு பாண்டு மாதிரி இருந்துச்சு. பார்த்தா திடீர்னு இடிஞ்சு உள்ளே போய் விழுக போயிட்டேன். டக்குன்னு நான் அங்கேருந்து ஜம்ப் பண்ணி எப்படியும் எஸ்கேப் ஆகிட்டேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் உள்ளே போயிருப்பேன். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தா நாங்கள் நல்லா ஓரமாக போய் தான் போகிறோம். செம்ம கிளைமேட்டுங்க. ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இந்த போர்டில். எனக்கு தெரிஞ்சு இதுதான் செகண்ட் பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். பார்ப்போங்க. ஓ வாவ் ப்ரோ, சூப்பராக இருக்குங்க. வாவ் செம்மையாக இருக்குங்க இந்த பிரிட்ஜும் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பனியும். இங்கே ஒரு சின்ன ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. இங்கேயும் வந்து பண்ணால் வாட்டர் ஃபால்ஸ் ஆகக்கூடிய இடம் தான். ஓகே சார், திஸ் இஸ் செகண்ட் பாயிண்ட். This is a waterfalls? Yeah. This is a Tunk waterfalls. Oh wow. இதோ இங்கே அழகாக தண்ணியெலாம் போயிட்டுருக்கு. அப்படியே இங்கெல்லாம் வாட்டர் ஃபால்ஸ் ஆகும் இல்லைங்க, அப்போ வந்து பண்ணால் அப்படியே உறைஞ்சிருச்சு. இதோ தெரியுதுங்களா? அங்கே விட இங்கே சூப்பராக இருக்குது. இருங்க இன்னும் அங்கே போய் பார்க்கல. யாரும் உள்ளே போய் விளாண்டக்கூடாதுன்னு சொல்லி வேலி போட்டிருக்காங்க. ஏன்னா ரொம்ப டேஞ்சருங்க. ஏன்னா ஒரே பண்ணி யாரும் நீச்சல் அடிச்சு வந்து காப்பாற்றவும் மாட்டாங்க, காப்பாற்றவும் முடியாதுல்ல. எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை. ஸோ ஸ்கீயிங் பண்ணுவாங்க இல்லைங்க, ஸ்கீயிங்கில் ஒரு போர்டு எடுத்து அதை வந்து பைக் மாதிரி செட்டப் பண்ணி அவர் ஜாலியாக போயிட்டுருக்காரு. நம்ம வியூ பாயிண்ட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இல்லை அது என் பொண்டாட்டியில் தண்ணி ஓடிட்டு தாங்க இருக்குது. பட் இந்த இடத்துல ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, அங்கே தண்ணி வந்துட்டுருக்கு. எப்படின்னாங்க மேலே மட்டும் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, அடியில் பூந்து தண்ணி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. இங்கெல்லாம் நல்லா பயங்கர ஸ்னோவாக இருக்குது, அங்கே ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிடுச்சுங்க. இதுதான் ட்ரங் வாட்டர் ஃபால்ஸ். ட்ரங்க் கிடையாது, ட்ரங். DRUNG. நம்ம ஆளுங்க காரில் வந்தவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. அண்ட் வந்து நம்ம பையா வந்து பார்த்தா அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காரு. TTF அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி போனேங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே நிறைய கூட்டமாக இருக்குது, பார்க்கவே முடியல. அதனால கீழே வந்து பையா கிட்ட வாங்க பையா நெக்ஸ்ட் பாயிண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஹஜி மாப்பிள்ள வந்துட்டு எது நெக்ஸ்ட் பாயிண்டா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆமாம் மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள யார் மாதிரி எடுத்து காட்டுறேன் தம்ப்நெயிலா அடப்பாவி. மாப்பிள்ள இதுக்கு முன்னாடி இருந்தது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது செகண்ட் பாயிண்ட், மாப்பிள்ள தேர்ட் பாயிண்ட் போகணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் பாயிண்டா இது செகண்ட் பாயிண்டா அப்படிங்கிறான். இல்லை அது ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு வியூ தான், மலை மேல இருந்து ஒரு வியூ தான், அவ்வளோதான். பட் இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. ஏய் சூப்பராக இருக்கேடா, வா. ஏய் இப்படி கை காமிச்சு எல்லா இடத்துலையும் தம்ப்நெயில் எடுத்துட்டு இருக்கான்டா இவன். எல்லா இடத்துலையும் தம்ப்நெயில் எடுத்துட்டு இருக்கான்டா. ஃப்ரோசன் லேக்ல இப்படி காமிச்சு தம்ப்நெயில் எடுத்துக்கிட்டான். இப்போ அப்படி காமிச்சு ஃப்ரோசன் வாட்டர் ஃபால்ஸ்னு தம்ப்நெயில் எடுத்துக்கிறான்டா. மேலே ஒரு அண்ணன் பார்த்துக்கிட்டே இருந்தாருண்ணே என்ன. அங்கே போயிருந்தேன்ல, ஆனால் அங்கே கூட்டமாக இருந்துச்சு, அதனால பார்க்க முடியல, கீழே வந்துட்டேன். அப்போ வந்து என்ன ஒரு அண்ணன் பார்த்துட்டே இருந்தார். அவர் நம்மளை பார்க்குறதுலே தெரியும்ல அண்ணன் தமிழாக தான் இருப்பாருன்னு. நானும் பேசுவார்னு எதிர்பார்த்தேன், பேசலை சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். இங்கேயும் வந்து விளாக்குள்ளெல்லாம் இப்படிலாம் வராரு, ஆனால் பேச மாட்டேங்கிறாரு. யார் சும்மா ஆக்சுவலி TTF நானே வந்து பாருங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசுவேன். பட் என்ன பிரச்சனைனாங்க, சில பேர் கொஞ்சம் ஆட்டிடியூடாக இருந்துருவாங்க. ஸோ நம்ம யார்கிட்டையும் அப்படி இருக்க மாட்டோம், பட் சில பேர் அப்படி இருந்துருவாங்க. சாரி பையா. வேர் இஸ் தேர் பையா வந்து பண்ண கைதாங்களாக போயிட்டு இருக்காரு. அந்த அண்ணன் ஆட்டிடியூடாக இருந்தார் அப்படின்னு சொல்லலை, பட் சப்போஸ் இருந்துட்டா நமக்கு மனசு பாடாக போயிடும். ஸோ அதனால தான் வந்து பண்ணால் யாராவது ஒருத்தவங்க நம்மகிட்ட பேசுகிற வரைக்கும் நான் பேச மாட்டேன். ஸோ பேசிட்டாங்கன்னா அப்படியே பல வருஷம் பழக்கம் மாதிரி நாங்கள் பேசுவோம். அது நார்மலாகவே அப்படி தாங்க. நம்ம பரவாயில்ல, இந்த Insta 360 பையா நம்ம கையில் கொடுத்ததுக்கு இதுதாங்க அந்த ஸ்னோ சைக்கிள். ஓ சூப்பர் பையா. ஹவு மச் பையா? 1200 ஃபுல் ரைடு. ஓ சூப்பர் பையா. ஸோ 1200 அங்கே ஃபுல் ரைடு. ஸோ நம்ம வைஷ்ணவி அஜீஷை வச்சு பேச வச்சோம்னா ஒரு 600 பைக் கூட வருவாங்க மேபி. இது நம்மளுதா, இது எங்கே நம்மளுது பார்த்தாலே தெரியுமே, ஏதோ இதுதான் நம்மளுது. ஸோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஸோ அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்த உடனே நம்ம அப்படியே வண்டியில் ஏறி கிளம்பிடலாங்க. நம்ம பையன் வந்து வண்டியில் ஏற போனார். ஸோ 2 minutes அப்படின்னு இருக்காங்க. எதுக்காங்கன்னா அந்த பாப்பா ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஐயோ குட்டி பையன் அழகாக இருக்காங்க. எனக்கு ஒரு பையன் பிறந்தா இந்த மாதிரி இருப்பானா? ஆனால் பெரிய பைக்கர், பையனும் பொண்ணும் பெரிய ஒரு பைக்கர் ஆக்கிடுவேன். எல்லாத்துலேயுமே பெரிய ஆள் ஆக்கிடுவேன். பையா நேரா பேட்டா லைக் திஸ் You have? I not have in future. Like this kid? Then you have to... Depends upon mother. Girl. நல்லா இருக்கான்ப்பா பையன். பைடா மாப்பிள்ள. TTF அவ்வளோதாங்க. இங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ நம்ம அஜி மாப்பிள்ளலாம் எங்கே இருக்கானே தெரியலையே. காரில் ஏறிட்டானுங்களா? ஆக்சுவலி அஜி மாப்பிள்ள முன்னாடி வந்து வேறு அங்கே தான் பார்க்காங்க. இதோ அங்கே பவுர் இருக்கா, அந்த சிவப்பு கலர் பொண்ணுங்க. ஸோ பிளாக் கலர் ஜாக்கெட் போட்டிருக்கிறது வைஷுன்னு நினைக்கிறேன். அஜி மாப்பிள்ள வந்து பார்த்தா புதுசாக வேறு ஒரு ஜாக்கெட் போட்டிருக்கான். அதனால் அவனை கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலி பேக்கை இப்படி போட்டு ஹோல்ட் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அது ஒரு மாதிரி தொங்கிட்டு இருக்கு. பையா கேன் ஐ டிரைவ் ஊப்பர்? ஓகே ஓகே ஓகே. இங்கெல்லாம் கார் வராதுன்னு நினைக்கிறேங்க. மேபி செயின்லாம் போட்டால் கார் வரும். பையா ஹியர் கார் அண்ட் ஆல் வில் கம்மா? ஒன்லி சம்மர் டைம் இட் வில் கம். ஓ ஃபைன் ஃபைன். ஒன்லி சம்மர் டைம் தான் வருமாங்க. அப்போ அஜி மாப்பிள்ளலாம் இங்கே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோப்பா பயங்கர ஸ்னோவாக இருக்குது. வாவ், கொஞ்சம் கண்ணாடி கழட்டி பார்ப்போம். ஐயோ கண்ணாடி போட்டிருந்தப்பவே பயங்கர அழகாக இருந்துச்சுங்க. கண்ணாடி கழட்டினா அப்படியே வெள்ளை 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 வெள்ளேன்னு இருக்கு. Historical monument. ஓகே. Yeah. First I will go last one. Then we will return back time. We can shop here. This is the jungle ride. Yeah. ஐயோ என்னமா இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. நமக்கு இந்த இடத்துலலாம் ஓட்ட கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் ரொம்ப ரிஸ்கிங்க. இங்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துல தாங்க வீடு எடுத்து தாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஜம்மு காஷ்மீர் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு போல். வண்டியில் காற்று இறங்கிடுச்சு. இந்த வண்டி சூப்பராக இருக்கே. வாவ், அது என்ன வண்டி? சுசுகி வண்டி தான். இந்த மாதிரி இடத்துல தாங்க இந்த நெக் மாஸ்க் தேவைப்படும். அப்படி எடுத்து மூஞ்சியை மூடிட்டோம்னா பெருசாக குளிரே தெரியாது. You can drive? Yeah, I can drive. Brother, right hand you have accelerator and left hand you have brake. Okay? ஸோ பயங்கரமாக இருக்க போகுது. சில்லான காற்று நம்ம மேலே அடிக்குங்க. அதனால் இதை லைட்டாக போட்டுப்போம். ஓகே, திஸ் இஸ் த ஆக்சிலேட்டர் அண்ட் திஸ் இஸ் அ பிரேக். ஓகே பையா, லெட்ஸ் மூவ். Okay. Too dangerous. யா இந்த இடம் வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிலேட்டர் கொடுங்க, லிட்டிலாக ஆக்சிலேட்டர் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஹார்ன் இஸ் தேர். வாட் ஹேப்பன்? இங்கே இன்னொரு பாயிண்ட் இருக்காமாங்க. பட் அங்கே போகிறதுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அவங்க ஏதோ ரகசியம் பேச போகிறாங்க. ரகசியம் பேசிட்டு வரட்டும். TTF இங்கே வந்து கேமரா செட்டப் பண்ணிகிட்டு இருந்தேங்க. நம்ம அண்ணனை முன்னாடி அனுப்பிச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம போகிறோம். கொஞ்சம் நேரம் இல்லைங்க, நிறைய தூரம் நம்ம ஓட்ட போகிறோம் போல். ஸோ அண்ணாங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லஞ்சம் கேட்டாங்க. இந்த TTFக்கு லஞ்சம் வாங்குறதும் பிடிக்காது, லஞ்சம் கொடுக்குறதும் பிடிக்காது அப்படின்னு சொன்ன உடனே ஓகே அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தா நமக்கு கொஞ்சம் தூரம் ஓட்டு தராங்க. ஸோ முன்னாடி வந்து பார்த்தா 15 நிமிஷம் தான் சொன்னாங்க. வாவ். ஓகே பையா. ஆனால் போகும்போது நம்ம பையா ஓட்டிகிட்டு போகல, அந்த அண்ணன் தான் ஓட்டிகிட்டு போனார். நமக்கு வந்து பண்ணால் அண்ணன் முன்னாடியே ஓட்ட கொடுத்துட்டாரு. இங்கெல்லாம் வந்து பண்ணால் பயங்கர ரிஸ்க். அதனால நீங்கள் இருந்தாலும் ஸ்லோவாக போய்க்கலாம். ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் ஒழுகணும், இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் ஒழுகணும். எங்க கொஞ்சம் ஈஸியான இடத்துலலாம் அவங்க கொடுக்காம பயங்கர கஷ்டமாக இருக்கிற இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. ஐயோ, ஆப்போசிட்டில் ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா எந்த பக்கம் போகிறது? இங்கெல்லாம் கொஞ்சம் இடம் இருக்குது, இங்கே போய்க்கலாம். பா பயங்கர வருது TTF உண்மையாகவே. ஸ்னோவில் மாட்டி போகுது. அண்ணன் பின்னாடி தான் வராரா? ஒன்றும் சொல்லாமல் வந்துட்டு இருக்காருப்பா. ஆக்சுவலி அண்ணன் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் ஐடி கேட்டாருங்க, நான் தந்தேன். அதில் வந்து ஆல்ரெடி நம்ம பண்ண ATV ரைடை பார்த்தாரு. பட் ஈவன் தோ அது நார்மலாக நம்ம மண்ணில் பண்ணுற ATV ரைட்,
பட் இங்கே அப்படி இல்லைங்க, இது ஃபுல்லாக ஸ்னோ. அது வந்து இது எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்களேன். ஆல்ரெடி ஏடிவி பைக் போனதில் அந்த டயர் பதிஞ்சது எவ்வளோ ஹைட்டுக்கு உள்ளே இறங்கியிருக்கு பாருங்கள். ஓப்பா, ஓகே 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 பா, இங்கே பயங்கர ரிஸ்க்குப்பா. No forest, please. ஓகே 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 பையா, இது வந்து ஃபாரஸ்ட் பார்த்து போங்க அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, இப்போவா சொல்கிறாரு. ஐயோ வாவ், இங்கே ஃபாரஸ்ட்குள்ளே ரைட் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. ஐயோ, எல்லாம் சுற்றி சுற்றி பண்ணி அங்கங்கே டயர் மாட்டுது. பட் நல்ல எக்ஸலேட்டர் கொடுத்தா அசால்ட்டாக பனிலேருந்து வெளியே வந்துடுது. ஆல்ரெடி போன வழியிலே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். This vehicle you only drove it from there? Yeah, I only drive. You didn't drive, I drive a bit only. I will drive this one, na? Okay, okay, okay. Okay, okay. But every camera setup is there, eh? Okay, few minutes. I will shoot a video and I will give you. Yes. Hey, come on, let's go. No, we can't go further. That's all, Oh my God, bro. That's all, enough. Hey, that's all. Please. You use only for track. Okay, okay. Hereafter only I will use track. அது வந்து அந்த ரோட்லேருந்து கொஞ்சம் வெளியே போனோம் இல்லைங்க, அதனால அண்ணன் இருந்து என்ன சொல்கிறாருன்னா, ஸோ ட்ராக்லேயே ஓட்டுங்க அப்படிங்கிறாரு. ஸோ அண்ணன் நம்ம பையன் வந்து பண்ண இந்த ஹோல் கேமரா செட்டப்பில் வந்து பண்ண சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாரு. சரி நான் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அண்ணன் வந்து ஜாலியாக நம்ம கேமரா செட்டப்பில் வந்து பண்ண போகிறாரு. அப்படியே இதில் ஜம்ப் பண்ணிக்கலாமா இங்கே? கேன் ஐ சிட் ஹியர்? நோ. ஓகே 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 பையா. ஸோ இந்த வண்டி எடுத்து சும்மா திருப்புவோம். பையா கோ அண்ட் ரிட்டர்ன் கம். வேணாம், அண்ணன் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ண வேணாம். ஓகே கம் ஆன் பையா, லெட்ஸ் கோ. இந்த ட்ராக்லேயே நம்ம ஓட்டிக்க வேண்டியதாங்க. Use only track, please. Yeah, don't worry பையா, I use only the track. Okay, sorry. No. Okay. Please, yaar. Okay. ஐயோ, தெரியாமல் உள்ளே விட்டேங்க. பையா just turn and give, I will safely drive. Okay பையா, hereafter I will drive. I will use only the track. ஐயோ, அண்ணன் கொடுக்க மாட்டேங்கிறாரே. கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? Only use for track. Okay, only I will use the track. Your Okay. drive. Driving is good, but fast. Yeah. Okay. Slow. Okay, I will go slowly. Slow drive it. Yeah. Little bit accelerator. Okay bhai, little bit accelerator. Okay. Stop. Okay bhai, just carry this. Oh. ஆக்சுவலி நல்லா அந்த ட்ரிஃப்ட் பண்ணி டர்ன் பண்ணலான்னு நினச்சேங்க, படிப்புள்ள பூந்துருச்சு வண்டி. ஸோ அதனால் அங்கேருந்து வண்டி எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பண்ண ஓட்ட கொடுத்துட்டாங்க. ஓட்ட கொடுக்குறதுல பெரிய விஷயங்க, ஏன்னா இது ரொம்ப டேஞ்சருங்க, பயங்கர டேஞ்சரான இடம். ஆக்சுவலி TTF இங்கெல்லாம் நம்ம வீடு வாடகைக்கு எடுத்துருந்தோம், இல்லை சொந்தமாக வீடு வாங்கியிருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏடிவி பைக் வாங்கிடலாங்க, ஜாலியாக அந்த பணியில் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கலாம். Good drive. யா, தேங்க்யூ ஸோ மச் பையா. நல்லா ஓட்டுறேன் அப்படிங்கிறாரு போலங்க. குட் டிரைவ்ங்கிறாரு. ஸோ நல்லா ஓட்டுறேன்னு தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். மண்ணிலெல்லாம் பாடி வெயிட் இந்த பக்கம் போட்டு திருப்பினா சூப்பராக திரும்புங்க. பட் பனியில் நம்ம ஒன்று பண்ணால் அது ஒன்று பண்ணுது. பாப்பா எவ்வளோ தூரம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி இது பயங்கர ரிஸ்க்கான இடங்க. அங்கெல்லாம் வந்து பண்ணால் வழுக்க தான் செய்யும், இங்கே இழுத்துக்கிட்டே கொண்டு போய் சாத்திடும் நம்மளை, அப்படியே மலையிலேருந்து உருட்டி விட்டுரும். சரி, நம்ம பசங்களுக்கெல்லாம் இந்த இடம் இருந்துச்சுன்னே தெரியாது இல்லைங்க. Oh, side. What are they? Side. One minute. நோ ப்ராப்ளம் பையா. I want to stop भैया. Sit up. Okay. Sit up அப்படிங்க भैया. That's all. वो कहाँ गया था, लेकिन आपको उस गाड़ी पे चलाना था. This is not my car. Yeah, I understood. No problem there. Okay भैया. Okay, ये बोल के आपकी गाड़ी. But
நீங்கள் என்னை விட நன்றாக ஓட்டுகிறீர்கள், அது கூட எனக்கு தெரியாது. मुझे आता ही नहीं है. I don't have experience. யூ டோன்ட் நோ டு No, I don't have experience. ஓ I swear. ஓ இட்ஸ் ஓகே அவர் சொல்கிறாரு எனக்கு ட்ரிஃப்டே பண்ண தெரியாது, நான் ஸ்வேர் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், பட் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கிறாரு. அப்படிதான் நான் நினைக்கிறேன், அப்படி தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஐயோ ஜாலி, நல்லா அழகாக சுற்றுற ரவுண்ட் அடிச்சிங்க. Side में भाई. தேங்க்யூ ஸோ மச் பையா. Side में. ஆக்சுவலி TTF நாங்கள் ஒரு சின்ன ஒரு ட்ரிஃப்ட் பண்ணேங்க. ஸோ அந்த அண்ணன் இருந்துட்டு செம்மையாக சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கேமராவில் ரெக்கார்டு ஆயிருந்திருக்கும், எல்லா கேமராவும் இங்கே இருக்குது, பட் இருந்தாலும் இந்த கேமரா இருக்குது, அவர் சொன்னது இருக்கும். சரி நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். எனக்கு ஒரு இது எனக்கு எப்போவுமே எனக்கு யாராவது பாராட்டிட்டாங்கன்னா அப்படியே ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னை யாரும் பெருசாக பாராட்டினது கிடையாது, சிங்கிள் பேரண்ட் தானுங்க. ஸோ ஃபுல்லாக ஹாஸ்டலில் தான் படித்தேன், ரொம்ப சின்ன பையன்லேருந்தே ஃபுல்லாமே ஹாஸ்டல் தான். ஸோ அதனால் வந்து பண்ணால் அன்பு பாசத்துக்காக நோ ப்ராப்ளம். சின்ன வயசுலேருந்தே பாசத்துக்காக ரொம்ப ஏங்கியிருக்கேன், பெருசாக யாரும் என்ன பாராட்டினது கிடையாது எந்த ஒரு சூப்பரான விஷயம் பண்ணாலும். ஸோ அதனாலேயே பாசத்துக்காக ஏங்கின பையன் தான் நான். அதே மாதிரி இந்த மாதிரி யாராவது சொல்லிட்டாங்கன்னா ஒரே ஹாப்பியாக போயிடும். நினச்சி பாருங்களேன், பாராட்டின இவ்வளோ சந்தோஷப்படுறேன்னா யாராவது நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினா அப்போ நான் எவ்வளோ வருத்தப்படுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கெல்லாம் எவ்வளோ நெகட்டிவிட்டி. ஸோ ஸ்டார்டிங் ஆஃப் நெகட்டிவிட்டிலாம் வரும்போது என்னால் சுத்தமாக ஹேண்டில் பண்ண முடியல, நான்லாம் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன். Little fast. ஓகே பையா. அண்ணனே வேகமாக போக சொல்கிறாரு. Go. ஓகே பையா. ஓகே. ஸோ ஃபஸ்ட்லாம் ரொம்ப ஹேண்டிலே பண்ண முடியலைங்க. அதுக்கப்புறம் நெவர் எவர் கிவ் அப் அப்படிங்கிறது என் மனசில் நல்லா பதிஞ்ச விஷயம். ஸோ என்ன ஆனாலும் விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன ஆனாலுமே நான் விடலைங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துருச்சு, என்ன ஆனாலுமே நான் விட்டு போகல. அதே மாதிரி எல்லாருனாலையுமே எல்லாமே முடியும். ஸோ அதனால் யாரும் விட்டு கொடுத்துடாதீங்க. ஸோ வந்து முடியாத விஷயம், முடியாது என்பது முட்டாள்களுக்கு சொந்தமான சொல். இது ரொம்ப பெரிய ஆள் சொன்ன வார்த்தை, பாரதியார் சொன்னதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோலி Oh no. Not allowed. Please. This is too dangerous. ஓகே பையா. ஸோ இதுக்கப்புறம் வந்து பண்ண ரொம்ப டேஞ்சரான இடமா. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்ணன் நம்மளை பின்னாடி உட்கார சொல்கிறாரு. ஸோ அண்ணனுக்கு மதிப்பு கொடுத்து பின்னாடி வந்து உட்காந்துருவோம். TTF டைமில் ஆச்சுன்னா ஈவினிங் 5:23 ஆச்சு. பையா தும் ஃபோன். Yes. Yeah, what happened? Give me your phone. We will show that footages. Oh, okay. Because they didn't come there na. Mine dear. Aji இங்க பாரு. இப்படி இருந்துச்சு மச்சான், சூப்பரா இருந்துச்சுடா. சூப்பரா போயிட்டு ஐயோ Here I had fun. இங்க பாரு அவ்வளோலாம் இல்லைடா. டே மாப்பிள்ள சரியான ஸ்னோடா, பயங்கர அல்டிமேட்டா இருந்துச்சு. நான் கோப்ரோல இருந்து உனக்கு எடுத்து காமிச்சா தெரியும். ஸோ TTF நம்ம பசங்களை வந்து மீட் பண்ணியாச்சு. இந்த கெஃபேல ஏதாவது ஜாலியாக டீ சாப்பிட்டு இருந்தாங்க. ஓகே TTF நம்ம vlog இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து அந்த அண்ணனோட நம்பர் எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் எப்போவாது ப்ரைவேட்டாக அவங்க கூட எங்கேயாவது ஒரு ஸ்னோ ஃபாரஸ்ட்குள்ளே போகிறதா இருந்தாலும் போகலாம். இல்லை தமிழில் ஹிந்தி தான். பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி தினமும் ரைட் பண்ணோம்னா எவ்வளோ பயங்கரமாக இருக்கும். ஓகே TTF வந்து நம்ம vlog இதோட பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டு லைக் பண்ணிக்கோங்க. தடவை வேட்டைக்கார எவ்வளோ வேகமாக போல சேஃபாக போங்க. அதே மாதிரி ஹெல்மெட் பண்ண மாட்டேங்குது. பை TTF லவ் யூ. பார்த்து வாங்க சேஃபாக இருங்க. லவ் யூ ஸோ மச் TTF.